Hello viewers, Suresh here from CarControl Driving Academy, training in our car and one car in Chennai at doorstep. இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படினா ஒரு மெயின் ரோட்ஸ்ல எப்படி ஓட்டலாம் அப்படின்றது வந்து பார்க்க போறோம். ஸோ பிகினர் ஃபாலோ பண்ண இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஸோ மேடம் ஓன் பண்ணியிருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Kia Seltos GT லைன் டாப் எண்ட் மாடல் ஆட்டோமேட்டிக் ஸோ இந்த ஆட்டோமேட்டிக்கில் வந்து 4 மோட்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ இந்த மாதிரி மெயின் ரோட்டில் வந்து நம்ம ஓட்டும் போது ரொம்ப விஜிலண்டாக இருக்கணும். ஜங்ஷன்ஸ்லாம் நிறைய வரும். ஓகே, ஸோ டிராஃபிக்கில் ஒரு ரிஸ்க் இருக்குது அப்படின்னா, ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி மெயின் ரோட்ஸில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம நிறைய ஸ்பீடில் வந்து கொஞ்சம் போவோம். ஒரு 40-50 ட்ராவல் பண்ணும்போது ஒரு ஜங்ஷன் ஏரியாவில் யாராவது ரொம்ப குறுக்கில் வந்துட்டாங்க அப்படின்னா, நம்ம வந்து சடனாக லாஸ்ட் மினிட்ல போய் நம்ம பிரேக் பண்ணுறோம் அப்படின்னா, பின்னாடி இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு ரியாக்ஷன் டைம் வந்து மிஸ் ஆகும். ஓகே, ஸோ அந்த விஷயத்துக்காக நம்ம கொஞ்சம் முன்னாடியே விஜிலண்ட்டாக ரொம்ப தூரத்தில் பார்வை வச்சுட்டு போகணும் அப்படின்றத சொல்லியிருக்கோம். ஸோ யாராச்சும் ரொம்ப ஓவர்டேக் பண்ணுறாங்க, இந்த மாதிரி க்ளோஸாக ஓவர்டேக் பண்ணுறாங்கன்னா 2 டெசிஷன்ஸ் அவங்க மேக் பண்ணுவோம். ஒன்று அவங்கள வந்து அணைச்சி விட்றாங்களா நம்மள, இல்லை அவங்க அதே லைன் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்களா அப்படின்னு. ஸோ லெஃப்ட் லைனில் இந்த மாதிரி ஸ்லோ மூவிங் வெஹிக்கிள்ஸ் நம்ம கண் பார்வையில் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா, கண்டிப்பாக ஓவர்டேக் பண்ணுறவங்க நம்மளை அணைச்சி தான் விடுவாங்க. ஓகே, ஸோ அணைச்சி விடுறவங்களே வந்து ஒரு சில பேர் டீசெண்டாக கொஞ்சம் போயிடுவாங்க. ஸோ காரில் லெஃப்ட் சைட் ஜட்ஜ்மெண்ட் கொஞ்சம் வீக்காக இருக்குது நமக்கு அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப அணைச்சி விட்ற மாதிரி பேனிக் ஆகிட்டு ரைட்டில் ஜர்க் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனாலே வந்து ஸ்டேரிங்கை வந்து ரொம்ப ஃபர்மாக, ரொம்ப ஜென்டிலாக ஃபர்மாக ஹோல்ட் பண்ண சொல்லியிருக்கோம். ஸோ ஜங்ஷன் ஏரியா வருதுன்னா லெஃப்ட் சைட் மிரர் ஒரு அப்சர்வேஷன் பண்ணியிருக்கணும். ஏன்னா இந்த பக்கம் வர வண்டி யாராவது வராங்க அப்படின்னா அன்கண்ட்ரோல்டபுளாக நம்மளை அமுக்கிட்டு போயிடுவோம். கொஞ்சம் ரைட்டாக ஆக்சலரேஷன் பண்ணிட்டு போயிடுங்க மேடம், கொஞ்சம் ரைட்டில் வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். சி தேர் இஸ் அ பேரிகேட். நம்ம இந்த பஸ்ஸுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸிட் ஸ்பேஸை கொஞ்சம் க்ரியேட் பண்ணி நல்லா ஆக்சலேட் பண்ணிட்டு போயிடுங்க பார்ப்போம். எந்த ஒரு டிரைவர்ஸாக இருந்தாலுமே எப்போ வந்து ஆக்சலரேட் பண்ணணும், எப்போ வந்து பிரேக்கிங் பண்ணணும் அப்படின்றது வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். கொஞ்சம் பெண்ட் பண்ணிவிட்டு, லைட்டாக பெண்ட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டன் பண்ணிக்கோங்க. அப்படியே ரைட்டில் மிரர் செக் பண்ணிவிட்டு அப்படியே ரைட் லைன் போய்ட்டு பார்ப்போம். ஸ்லோ, சரி இந்த லைன் வந்துட்டீங்க ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. ஸோ டோன்ட் ஷோ எனி இன்டென்ஷன்ஸ். நம்ம இந்த பக்கம் ஒரு லைன் கொஞ்சம் ஸ்லைட்டஸ்ட்டாக 50% ஆக்கியூபை பண்ணிட்டாலுமே இந்த மாதிரி எடுத்துக்கணும். அவர் பாருங்கள் அன்வான்டாக 2 லேனில் நடுவில் வந்து போயிட்டுருக்காரு. இதையுமே நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். லெஃப்ட் சைடில் லாரி இருக்கு இல்லையா, ரைட் சைட் மிரர் அப்சர்வேஷன் கொஞ்சம் வந்து உங்களுக்கு கண்ட்ரோலபிளாக எடுக்க முடியும் அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. யா ஸ்டார்ட் கோயிங் மேடம், போயிருங்க. மைல்டாக ஆக்சலரேஷன் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். வெரி நைஸ். ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஃபாஸ்ட் மூவிங்கில் டிராஃபிக்கில் கூட வந்து ரொம்ப ஸ்லோ ஸ்பீடில் வந்து நிறைய கண்ட்ரோல்ஸ் வந்து ஈஸியாக வந்து ஜட்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வந்து ஒரு 30-40 கிலோமீட்டர் ஸ்பீடில் ரியாக்ஷன் டைம் எவ்வளோ குயிக்காக இருக்கணும்னா அவ்வளோ குயிக்காக இருக்கணும். அவ்வளோ வெஹிக்கிள்ஸ் வந்து ஃப்ளோ வந்து இருந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அவங்க வந்து ஸ்டியரிங் ரொம்ப ஜென்டிலாக பிடிக்கிறதுனால மட்டும் ரொம்ப கூலாக கேஷுவலாக ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ கார் ஓட்டும் போது ஒரு மெஜாரிட்டி என்ன வேணும்னா, நம்ம ஸ்பேஸ் அனாலிசிஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம போகிற வண்டிக்கு உள்ளான ஸ்பேஸ் மட்டும் பத்தாமல் கூட இருக்கிற வண்டிங்களும் யார் அவங்களுக்கு ஏற்ற ஸ்பேஸும் இருக்கா. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஓவர்டேக் பண்ணுறாங்கன்னா ஒரு பஸ் ஓவர்டேக் பண்ணதுனா அதுக்கேற்ற ஸ்பேஸ் தான் நம்ம கால்குலேட் பண்ண முடியும். ஒரு பைக் ஓவர்டேக் பண்ணதுனா அதுக்கேற்ற ஸ்பேஸ் தான் கால்குலேட் பண்ண முடியும். ஓகே, இது நம்ம நடந்து போகும்போதே இந்த லாஜிக் மனுஷங்களில் இருக்கும். எப்படின்னா, நம்ம ரோடை கிராஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பஸ் நம்மளை கிராஸ் ஆகுது அப்படின்னா இந்த பஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வெயிட் பண்ணி ரோடை கிராஸ் பண்ணுவோம். இது காருக்குள்ளே உட்காரும்போது இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஏன்னா காருக்குள்ளே வந்து உட்காந்துட்டிங்கன்னா இந்த கூண்டுக்குள்ளே உட்காந்த மாதிரி அந்த ஜட்ஜ்மெண்ட்லாம் வர்றது ரொம்ப லேகிங்காக இருக்கும். எதெல்லாம் ரொம்ப லாஜிக் அண்ட் காமன் சென்ஸாக இருக்கும், காருக்குள்ளே உட்காந்துட்டிங்கன்னா அதெல்லாம் ரொம்ப டிஃபிகல்ட்டியாக இருக்கும். ப்ளஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உங்கள் கண்ட்ரோல்ஸ் யூஸ் பண்ணுறதும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ லாஜிக்கல் டிரைவிங் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறது. தேர்ஸ் அ பஸ் ஸ்டாப் ஹியர், பஸ் நிற்குமா, லெஃப்ட் சைடில் ரைட் சைட் மிரர் அப்சர்வேஷன் பண்ணிவிட்டு இப்போ பொறுமையாக ரொம்ப கிராஜுவலாக டீல் பண்ணுங்கள். ஆக்சுவலி அந்த பஸ்ஸும் கிளம்பிருச்சு பாருங்கள். இதுவுமே நம்ம பண்ணுற தப்பு தான். பஸ்ஸுனால் ரொம்ப நேரம் நிற்காது. பேஸ்ட் ஆன் த டிஸ்டன்ஸ் தட் யூ ஹேவ் வித் பஸ், அதுக்கேற்ற மாதிரியும் அவங்க எத்தனை பேசஞ்சர்ஸ் ஏறுறாங்க இறங்குறாங்க. ஸோ அகைன் ஒன் ஜங்ஷன் ஏரியா நீங்கள் ஏதாவது ஒரு லேன் ஸ்டிக் பண்ணிவிட்டு எல்லாரையும் விட்டு கொடுத்து போகிற மாதிரி மனப்பான்மையில் வச்சுக்கிட்டு அப்சர்வ், ரைட் ஷோல்டர் செக், ரைட்டில் யார் வரா, அந்த எண்டு யார் வரா, ஒரு ஒயிட் கார் வருதா, ரைட் இண்டிகேட்டர் போட்டு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு இல்லையா, அவங்க போயிட்டோம். இவங்க இருக்கிறதுனால, இந்த பெடஸ்ட்ரியன் இருக்கிறதுனால அவங்க கட் அடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா. கனெக்ட் த ஈவென்ட், சீரீஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸ். பர்ஃபெக்ட். மைல்டு ஆக்சிலேஷன் கொடுத்து மூவ் பண்ணிக்கோங்க. மைல்டாக ஒரு ஹார்ன் கொடுத்துருங்க பேஸ்ட்டாக. இந்த பசங்க இருக்காங்க இல்லையா, கொஞ்சம் லைட்டாக உள்ளே வந்துட்டாங்கன்னா கை இடிச்சிருவாங்க. இடிச்சு நம்ம இடிச்சோன்னு சொல்லக்கூடாது. ஓகே, there's a disturbance, 1 honk please, மைல்டு ஹார்ன். அவ்வளோதான். 1 beep, ஷார்ட் பீப், லாங் பீப். எஸ், டன். கொஞ்சம் ரைட்டில் வச்சுட்டு ரைட் சைட் மிரர் அப்சர்வேஷன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்துட்டு ஆட்டோ கிளம்பிருச்சா, பின்னாடி லேடி ஒரு பைக் இருக்காங்க அசாடா, அவங்க எஸ் ட்ரிபிள்ஸ் போயிருக்காங்க. கொஞ்சம் ரைட்டில் வச்சுட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். ஹார்ன் கொஞ்சோண்டு கொடுத்துருங்க. எஸ், பர்ஃபெக்ட். ஸோ இந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸ் தான் டீல் பண்ணணும். ஆக்சுவலி யார் வேணால் வண்டி ஓட்டிடலாம், ஆனால் 18 லைசன்ஸ் ஏன் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி சிச்சுவேஷன்ஸ்லாம் டீல் பண்ணும்போது ரைட்டில் வர வண்டியுமே நம்ம எப்படி மேனேஜ் பண்ணிட்டு போகிறோம், லெஃப்ட்டில் வர வண்டியும் கோ பேசஞ்சர்ஸ், ஃபெலோ டிரைவர்ஸ் எல்லாத்தையும் எப்படி வந்து நம்ம அனுசரித்து போகிறோன்றதுலாம் ரொம்ப விஷயமே இருக்குது. ஓகே, ஸோ நம்ம மட்டும் வண்டி ஓட்டுறது 6 மணிக்கு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ டைம் வந்து 12 இருக்கா, 12 ஆச்சு இல்லையா, 12:30
12:40 ஒரு மத்தியான டைம்லேயும் 4 பேர் வராங்க அப்படின்னா கூட அதையுமே அனுசரித்து எப்படி போகணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் டிஃப்ரெண்ட் டைம் ஷெட்யூல்ஸை ஃபிக்ஸ் பண்ணி தான் ட்ரைனிங் பண்ணுவோம். இந்த மாதிரி அப்போ தான் டிஃப்ரெண்ட் டைமில் இருக்கிற மக்கள் எவ்வளோ டிராஃபிக் ஃப்ளோ இருக்குது அப்படின்றத வந்து நல்லா புரிஞ்சிக்கணும். ரோட் சென்ஸ் நிறைய வரணும், டிராஃபிக் சென்ஸ் நிறைய வரணும் அப்படின்றது இம்பார்ட்டண்ட்டான விஷயமா இருக்கும். ஸோ டீசலரேஷன் கான்செப்ட் யூஸ் பண்ண சொல்லியிருக்கோம். ஜங்ஷன் ஏரியாவில் உங்களுக்கும் சொல்கிறேன், டீசலரேஷன் இஸ் அ கான்செப்ட் ஆஃப் ஸ்லோயிங் டவுன் அ கார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லைட்டாக ஆக்சிலேஷன் கொடுத்துட்டே போங்களேன், இன்னும் கொஞ்சம் கொடுத்துட்டே போங்களேன். ஒரு ஜங்ஷன் வருது, ஸ்பீட் பிரேக்கர் வருதுன்னா லெவல்ஸ் ஆஃப் பிரேக்கிங் தான். இப்போ ஃபஸ்ட் லெவல் பிரேக்கிங் ஸ்லோ டவுன், கொஞ்சம் ரைட்டில் வச்சுக்கோங்க ஸ்டேரிங். செகண்ட் லெவல் ஸ்லோ பண்ணிகிட்டே போங்க. எஸ், பர்ஃபெக்ட். தேர்ட் லெவல் அந்த கார் வராது, ஏன் சொல்லுங்கள், போயிட்டே இருக்கலாம். இந்த டிராஃபிக் சென்ஸ் இது தான். எல்லாருமே பேனிக் ஆகிடுவீங்க. ரைட்டில் ஒருத்தர் இண்டிகேட்டர் போட்டுக்கு வரானே. நான் ஒரேனே வந்து என்ன சொல்லுவேன்னா, ரைட் சைட் மிரர் பாருங்கள், ஒரு கிளஸ்டர் ஆஃப் டிராஃபிக்கே ஒரு ஃப்ளோவாக ஒரு ஸ்பீடில் வந்துகிட்டு இருக்காங்க, ரொம்ப லெஃப்ட் எக்ஸ்ட்ரீம் போகுது மேடம், பர்ஃபெக்ட். லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட் பார்த்துக்கோங்க, ரொம்ப பேனிக் ஆகாதீங்க. ரைட்டில் வந்தாங்கன்னு சொன்னாங்கன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு உங்கள் லேனை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போங்க. ஆக்சுவலி ஓகே, லேனுக்கு கரெக்டாக பாருங்கள், பர்ஃபெக்ட். கொஞ்சம் ரைட்டில் வச்சுக்கோங்க, பர்ஃபெக்ட், நைஸ். ஸோ அந்த ரைட்டில் யாராவது இது மாதிரி கட்டடிக்க வராங்க அப்படின்னா, நம்ம கூட வர டிராஃபிக் வந்து ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக மூவ் ஆகிக்கலாம். ஓகே, கொஞ்சம் ரைட்டில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் ரைட் பிரேக்கில் கால், ஆட்டோ இஸ் கோன் ஸ்டாப், இன்னும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு ரைட்டில் கொஞ்சம் எக்ஸிட்டை க்ரியேட் பண்ணி ஸ்ட்ரெயிட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே, பர்ஃபெக்ட். ஆக்சிலேஷன் கொடுத்துருங்க. ஸோ யோஸ் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ மறுபடியும் பஸ்ஸு நிற்கலாம், பைக்லாம் கிளஸ்டர்ஸ் இருக்குது. நீங்கள் லெஃப்ட்டில் கொஞ்சம் லைட்டாக ஜர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் ரைட்டில் வைங்க, இன்னும் கொஞ்சம் ரைட்டில் ஆட்டோ ஜட்ஜ் பண்ணிக்கோங்க. பஸ் வந்துட்டு போகுது, எல்லாருக்குமே பேனிக் இருக்கும், பரவாயில்ல மேடம், நோ ப்ராப்ளம். ஓகே, லெஃப்ட்டில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கா, கொஞ்சம் ரைட்டில் ஏறுங்க, கொஞ்சம் ஏறுங்க, கொஞ்சம் ஏறுங்க, கொஞ்சம் ஏறுங்க, இன்னும் கொஞ்சம் ரைட்டில் யாரும் வரல பாருங்கள். சூப்பர், ஃபேண்டாஸ்டிக். ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க, ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப லெஃப்ட்டில் தள்ளிட்டே இருக்கீங்க, கொஞ்சம் ரைட்டில் வச்சுக்கோங்க. ரைட் லைன் மாறிடலாம், நம்ம ரைட்டில் மிரர் செக் பண்ணிட்டு அந்த பைக்கை போட்டு ரைட் லைன் மாறிடுங்க. ஸ்லோலி மேக் அ மூவ் மேடம், லேன் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸ்லோ போதும், ஃப்ரண்ட்டில் பாருவீங்க, ரைட்டு இண்டிகேட்டர் போட்டு ஸ்டார்ட் சேஞ்சிங், ஆக்சலரேஷன் கொடுத்து முடிச்சுடுங்க. ஸ்லோலி பேஸ்ட் ஆன் த மூவ்மெண்ட். பர்ஃபெக்ட், நோ ப்ராப்ளம். சரியா, நைஸ், பர்ஃபெக்ட். ஜங்ஷன் ஏரியா. Okay viewers, this is Suresh from CarControl Driving Academy, training in our car and own car in Chennai at doorstep. Start moving madam. Yes.